அடிவயிறுல இருந்து காஃப் வந்துட்டே இருக்கு, என்னால என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஐஎல்டி பேஷண்ட்ஸா இருக்கிற எல்லாருக்குமே இந்த காஃப்ன்றது ஒரு பெரிய பிரச்சனை தான். அதிகமா காஃப் வருது அப்படின்னா அதுல என்ன காரணம் அப்படின்னா உங்க லங்ஸ்க்கு ஆக்சிஜன் சப்ளை ப்ராப்பரா போக மாட்டேங்குது. லங்ஸ்ல ஆக்சிஜன் சப்ளை ப்ராப்பரா போகாதப்போ லங்கோட டியூப் ஃபுல்லாவே வந்துட்டு ஆன்டி இன்ஃப்ளமேஷன், ஆன்டி இரிட்டேஷன் நடக்குது. ஒன்ஸ் இரிட்டேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் ஸ்டாப் காஃப் வந்துட்டே இருக்கும். ஸோ இதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் உங்க ஆக்சிஜன் சப்ளையை அதிகப்படுத்தணும். அதுக்கு ப்ராப்பரா நீங்க பிரீதிங் எக்ஸசைஸ் பண்ணணும். பிரீதிங் எக்ஸசைஸ் கண்டிப்பா ஒரு கைடன்ஸோட பண்ணுங்க, இல்லனா அந்த சிம்டம்ஸ் அக்ரவேட் ஆகவும் சான்சஸ் இருக்கு. அண்ட் இதை மேனேஜ் பண்றதுக்கு நிறைய ஹோம் ரெமெடிஸும் நீங்க கண்டிப்பா கடைபிடிக்கணும். அதுக்கான வீடியோ லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.